ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மழைக்காலத்துக்கு ஏற்ற மாதிரி நல்ல ஒரு லஞ்ச் பாக்ஸ் தான் இது. கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. கொஞ்சம் கடுகு உளுந்தம் பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் வேர்க்கடலை. வேர்க்கடலை கொஞ்சம் தூக்கலாகவே போட்டால் நல்லாவே இருக்கும். சீரகம், கடுகு உளுந்தம் பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் நல்லா ஃப்ரை ஆகணும். கொஞ்சம் டேஸ்ட்டு வேணும் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் முந்திரி பருப்பும் கூட சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் இதை நல்லா விதையை எடுத்துட்டு அதுக்கப்புறம் இதில் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் நல்லா நீட் நீட்டமாக கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. 3 குடமிளகாய் நீட் நீட்டமாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு 1 டேபிள் ஸ்பூன் வத்தல் பொடி, கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் கறி மசால் பொடி, கொஞ்சமாக பெப்பர் தூள். இது மழை காலத்துக்கு ரொம்ப நல்லதுங்கனால பெப்பரும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வடித்து வச்ச சாதம் நல்லா ஆறின விட்ட சாதத்தை எடுத்து நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு பசங்களுக்கு கொடுக்கும்போது 1 டேபிள் ஸ்பூன் நெய் கலந்துக்கோங்க. 1/4 மூடி லெமன் ஜூஸும் கொத்தமல்லி இலையும் தூவிட்டு கலந்து விட்டால் சூப்பரான